ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கண்ணன் இன்ஃபோ தமிழ். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா 3 முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் டிஃபென்ஸ் அப்டேட், சமீப காலங்கள்ல இந்தியா தன்னுடைய கடற்படையின் வலிமையை அதிகப்படுத்துவதற்கு பல திட்டங்களை செயல்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில கர்நாடக மாநிலத்துல ஒரு புதிய நேவல் ஏர்பேஸ் அமைக்க இருப்பதா செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த நேவல் ஏர்பேஸ் இந்திய கடற்படையோட வலிமையை மிகப்பெரிய அளவுல அதிகரிக்கும் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. எதற்காக இந்தியா புதிதாக ஒரு நேவல் ஏர்பேஸ கர்நாடகால அமைக்கிறாங்க? இதன் மூலமா இந்திய கடற்படையின் வலிமை எப்படி அதிகரிக்கும்? இந்த புதிய ஏர்பேஸ பயன்படுத்தி என்ன மாதிரியான ஆபரேஷன்களை கேரி அவுட் செய்ய முடியும் அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். இரண்டாவது அப்டேட், இந்தியா உள்நாட்டிலே டெவலப் செய்து வரும் AMCA 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் வெற்றிகரமா டெவலப் செய்யப்பட்டால் உலகில் உள்ள அத்துணை ஃபைட்டர் ஜெட் விமானங்களை விட அதிநவீனமா இருக்கும் அப்படின்னு இந்தியன் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. AMCA விமானத்தை ஒரு 6th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்திற்கு நிகரான ஒரு ஃபைட்டர் ஜெட் விமானமா இந்தியா டெவலப் செய்து வருவதா செய்திகள் வெளிவந்திருக்கு. எப்படி AMCA விமானத்தை ஒரு 6th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானமா இந்தியா டெவலப் செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க, அந்த விமானத்துல இருக்கக்கூடிய செயல்திறன் மற்றும் சிறப்பு அம்சங்கள் என்ன, AMCA விமானம் எப்படி உலகின் தலை சிறந்த விமானமா இருக்கும் அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். மூன்றாவது அப்டேட், டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் சமீபத்தில் சீனா மற்றும் இந்திய ராணுவத்திற்கு இடையில் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் குறித்து ஒரு அதிரடி கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து, சீனா அருணாச்சல் பிரதேஷ் மாநிலத்தில் உள்ள சில பகுதிகளுக்கு பெயர் மாற்றம் செஞ்சத அமெரிக்கா மற்றும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் இந்த விஷயத்துல சீனாவை கடுமையா தாக்கி பேசியிருக்காரு. அது என்ன விஷயம் அப்படிங்கிறது குறித்து நம்ம டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல்ல டிஃபென்ஸ் மற்றும் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்பந்தமா தினம் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்ம சேனல்ல பப்ளிஷ் பண்ணக்கூடிய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். கடந்த 2 வீடியோக்கள்ல சீனா எப்படி பங்களாதேஷ், மியான்மர் போன்ற நாடுகள்ல ராணுவ தளங்களை அமைச்சு வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் குறித்து பார்த்தோம். இந்த வீடியோல இப்போ இந்திய கடற்படை எப்படி தன்னுடைய வலிமையை அதிகப்படுத்துவதற்கு முயற்சி செய்து வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். இந்திய கடற்படை ப்ராஜெக்ட் சீபர்ட் அப்படிங்கிற திட்டத்தை கையில் எடுத்து தற்போது செயல்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா இந்தியாவுடைய ஈஸ்ட் மற்றும் வெஸ்ட் கோஸ்ட்ல இருக்கக்கூடிய கடற்படை தளங்களை விரிவுபடுத்துவது, புதிதாக கடற்படை தளங்களை அமைப்பது போன்ற பல திட்டங்களை செயல்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில நார்த்தன் கர்நாடகால ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல ஒரு நேவல் ஏர்பேஸ் அமைக்க இருப்பதா செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த நேவல் ஏர்பேஸ் இந்திய கடற்படையோட ஏர் கேப்பபிலிட்டிய மிகப்பெரிய அளவுல அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம புதிதாக அமைய உள்ள இந்த நேவல் ஏர்பேஸ் கர்நாடக மாநிலத்தில் உள்ள INS கார்வார் நேவல் பேஸுக்கு அருகில் அமைக்கப்பட உள்ளது. இந்த நேவல் ஏர்பேஸ்ல கடற்படைக்கு சொந்தமான விமானங்களை ஆபரேட் செய்ய போறாங்க. இதன் மூலமா இந்தியாவுடைய மேரிடைம் டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டி மிகப்பெரிய அளவுல அதிகரிக்கும். இந்த ப்ராஜெக்ட் சீபர்ட் திட்டத்தின் கீழ் INS கடம்பா அப்படிங்கிற ஒரு புதிய நேவல் பேஸையும் அமைக்க போறாங்க. இந்த INS கடம்பா நேவல் பேஸ் எதற்காக அமைக்கப்படுதுன்னா, ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள INS மும்பை நேவல் பேஸ்ல இருக்கக்கூடிய இட நெருக்கடியை குறைப்பதற்கு உருவாக்கப்படுது. இந்தியா புதிதாக உருவாக்கும் நேவல் ஏர்பேஸ்ல 2.7 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ரன்வேக்களை கட்ட போறாங்க. இதன் மூலமா இந்திய கடற்படையில் பயன்பாட்டில் உள்ள அனைத்து விதமான நேவல் ஏர்கிராப்ட்களையும் இந்த ஏர்பேஸ்ல இருந்து இயக்க முடியும். இதன் மூலமா கடற்படை விமானங்களை ரொம்ப எஃபெக்டிவா ஆபரேட் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு யுத்த நேரத்துல இந்த நேவல் ஏர்பேஸ பயன்படுத்தி எதிரிகளுக்கு சரியான நேரத்துல பதிலடியும் கொடுக்க முடியும். புதிதாக அமைக்கப்படும் இந்த நேவல் ஏர்பேஸ் இந்தியாவுடைய வெஸ்ட் கோஸ்ட் பகுதியில ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த ஏர்பேஸ பயன்படுத்தி அரேபியன் சி பகுதியில இந்திய கடற்படையால சர்வேலன்ஸ், பெட்ரோல் மிஷன், ரெகானசன் போன்ற குரூஷியலான ஆபரேஷன்களை கேரி அவுட் செய்ய முடியும். இந்த புதிய ஏர்பேஸ்ல விமானங்களை நிறுத்தி வைக்கக்கூடிய ஏர்கிராப்ட் ஹேங்கர்கள், விமானங்களை பழுதுபார்க்கக்கூடிய மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டிஸ், விமானிகள் மற்றும் செயலர்கள் தங்கக்கூடிய குடியிருப்புகள் போன்ற பல விஷயங்களை இந்தியா டெவலப் செய்ய போறாங்க. அதாவது நேவல் ஏவியேஷன்
ஏவியேஷன் ஆபரேஷனுக்கு தேவையான ஒரு எக்கோசிஸ்டத்தை இந்த புதிய நேவல் ஏர்பேஸ்ல அமைக்க போறாங்க. இதன் மூலமா ஐஎன்எஸ் மும்பைல தற்போது இயக்கப்பட்டு வரும் கடற்படை விமானங்களை இந்த புதிய ஏர்பேஸ்ல டிப்ளாய் செய்வாங்க. இதன் காரணமா ஐஎன்எஸ் மும்பை கடற்படை தளத்தில் இருக்கக்கூடிய இட நெருக்கடி பிரச்சனையை சமாளிக்க முடியும். அரேபியன் சி பகுதியில புதிதாக அமைக்கப்படும் இந்த நேவல் ஏர்பேஸ் இந்தியாவுடைய மேரிடைம் செக்யூரிட்டியை மிகப்பெரிய அளவுல அதிகரிக்கும் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. இது போன்ற நேவல் ஏர்பேசஸ் இந்தியாவின் பல இடங்கள்ல அமைப்பதற்கு இந்தியா திட்டமிட்டு இருக்காங்க. அதனால இந்த ப்ராஜெக்ட் சீபர்ட் திட்டத்தின் கீழ் அமைக்கப்படும் இந்த ஏர்பேஸ் ஒரு தொடக்கம் தான். வரும் காலத்துல இதே போன்ற பல ஏர்பேஸ்களை இந்திய கடற்கரைகள்ல அமைப்பதற்கு இந்தியா திட்டமிட்டு இருக்காங்க. அடுத்த அப்டேட், ஏரோஸ்பேஸ் டிஃபென்ஸ் செக்டார்ல இந்தியா தன்னிறைவை அடைவதற்கு பல முயற்சிகளை செய்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில AMCA அப்படிங்கிற அட்வான்ஸ் மீடியம் காம்பாக்ட் ஏர்கிராஃப்ட் அப்படிங்கிற ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை டெவலப் செய்வதற்கு இந்தியா தற்போது முயற்சி செய்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த AMCA 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை டெவலப் செய்யறதுக்கு சமீபத்துல கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 15,000 கோடி ரூபாய் செலவுல AMCA விமானத்தோட புரோட்டோடைப்புகளை உருவாக்க போறாங்க. இந்த புரோட்டோடைப்புகளை பயன்படுத்தி பல கட்ட சோதனைகள் நடத்தப்படும். அதற்கு பிறகு AMCA விமானத்தோட ஃபுல் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். இந்த விமானம் மட்டும் வெற்றிகரமா டெவலப் செய்யப்பட்டு இந்திய விமானப்படையில் இணைக்கப்பட்டால் உலகில் தற்போது பயன்பாட்டில் உள்ள 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானங்களிலே தலை சிறந்ததா இருக்கும் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த AMCA 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்துல 6th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானங்கள்ல பயன்படுத்தக்கூடிய பல தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கு இந்தியா திட்டமிட்டு இருக்காங்க. அதனால இந்த விமானத்தை ஒரு 5.5 ஜெனரேஷன் விமானமா எடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. AMCA விமானத்துல ஸ்டெல்த் டெக்னாலஜி பயன்படுத்தப்பட உள்ளது. அதாவது இந்த டெக்னாலஜி மூலமா AMCA விமானங்களை எந்த ஒரு எதிரி ரடார் சிஸ்டத்தினாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி கண்டுபிடிக்க முடியலன்னா AMCA விமானத்தால அதிக தூரம் எதிரி எல்லைக்குள் ஊடுருவி சென்று தாக்குதல் நடத்த முடியும். அடுத்து AMCA விமானத்துல அதிநவீன ஏவியானிக் சிஸ்டங்கள் இணைக்கப்பட உள்ளது. இதன் மூலமா பைலட்டுகளுக்கு சுப்பீரியர் சிச்சுவேஷனல் அவேர்னஸ் இருக்கும். இதனால பைலட்டுகளால் மிக எளிதா கொடுக்கக்கூடிய மிஷனை கம்ப்ளீட் செய்ய முடியும். அடுத்து AMCA விமானத்துல நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆயுதங்கள் இணைக்கப்பட உள்ளது. குறிப்பா சொல்லணும்னா நெக்ஸ்ட் ஜெனரேஷன் தொழில்நுட்பம் கொண்ட ஏர் டு ஏர் மிசைல் மற்றும் ஏர் டு கிரவுண்ட் மிசைல்கள் இணைக்கப்பட உள்ளது. இந்த விமானத்துல லேசர் வெப்பன் பாடுகளும் இணைக்கப்பட உள்ளது. இந்த லேசர் வெப்பன் பாடுகளை பயன்படுத்தி விமானத்தை நோக்கி வரக்கூடிய மிசைல்ஸ், சிறிய வகை ட்ரோன்கள், எதிரிகளின் வாகனங்கள் போன்ற பல்வேறு விதமான டார்கெட்டுகளை தாக்கி அளிக்க முடியும். லேசர் வெப்பன் போன்ற அதிநவீன ஆயுதங்கள்லாம் 6th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்துல தான் இருக்கும். ஆனா ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்லிஷ்மெண்ட் நிறுவனம் இந்தியாவின் AMCA விமானத்துல இணைப்பதற்கு திட்டமிட்டிருக்காங்க. இதன் காரணமாக தான் AMCA விமானத்தை ஒரு 5.5 ஜெனரேஷன் விமானம் அப்படின்னு சொல்றாங்க. AMCA விமானத்தை இந்தியா வெற்றிகரமா டெவலப் செஞ்சாங்கன்னா ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியில இந்தியா ஒரு மிகப்பெரிய சாதனையை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த AMCA விமானங்கள் இந்திய விமானப்படைக்கு ஒரு கேம் சேஞ்சரா இருக்கும். இந்த விமானம் மூலமா இந்திய விமானப்படையோட செயல்திறன்ல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். இந்தியா உருவாக்கும் AMCA விமானத்தினால அதிகபட்சமா 25,000 கிலோகிராம் எடையை சுமந்து கொண்டு பறக்க முடியும். இந்த விமானத்தினால 6,500 கிலோகிராம் எடை கொண்ட ஆயுதங்களை எடுத்து சென்று தாக்குதல்களை நடத்த முடியும். AMCA விமானத்தினால அதிகபட்சமா மாக் 2.15 அப்படிங்கிற வேகத்துல பறக்க முடியும். அதாவது 2,600 கிலோமீட்டர் பெர் ஹார் வேகத்துல இந்த விமானங்கள் பறக்கும். AMCA விமானத்தினால தொடர்ந்து 5,300 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறக்க முடியும். இந்த விமானத்தோட காம்பாக்ட் ரேஞ்ச் 1,620 கிலோமீட்டர். காம்பாக்ட் ரேஞ்ச் அப்படிங்கிறது இந்த விமானத்தை பயன்படுத்தி எவ்வளவு தூரம் பயணித்து ஒரு இலக்கை தாக்கிட்டு ஹோம் பேஸ்க்கு திரும்ப முடியுதோ அத காம்பாக்ட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. AMCA விமானத்துல ஆயுதங்களை எடுத்து செல்வதற்கு இன்டர்னல் வெப்பன் பேஸ் சிஸ்டம் பயன்படுத்தப்பட உள்ளது. இதனால விமானத்தோட ஸ்டெல்த் திறன் மிகப்பெரிய அளவுல அதிகரிக்கும். AMCA விமானத்துல இந்தியா உள்நாட்டிலே டெவலப் செய்து வரும் அஸ்த்ரா IR, அஸ்த்ரா MK1, MK2 மற்றும் MK3 போன்ற ஏர் டு ஏர் மிசைல்ஸ், பிரம்மோஸ் NG, ருத்ரம் 1 போன்ற ஏர் டு கிரவுண்ட் மிசைல்ஸ், லேசர்
லேசர் கைடட் பாம், பிரிசிஷன் கைடட் யூனிட்ஸ் போன்ற பல்வேறு விதமான ஆயுதங்கள் இணைக்கப்பட உள்ளது. இந்த விமானத்துல உள்நாட்டிலே டெவலப் செய்யப்பட்ட உத்தம் AESA ரடார் சிஸ்டம் இணைக்கப்பட உள்ளது. இதனால எதிரிகளோட விமானம் தொலை தூரத்துல இருக்கும் பொழுதே AMCA விமானத்தால கண்டுபிடித்து தாக்குதல்களை நடத்த முடியும். இது போன்ற பல சிறப்பு அம்சங்களோட இந்தியா இந்த AMCA விமானத்தை உருவாக்க போறாங்க. இந்த விமானங்கள் இந்திய விமானப்படைக்கு உண்மையிலே ஒரு கேம் சேஞ்சரா இருக்கும் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. அடுத்த அப்டேட், சமீபத்துல பேட்டியளித்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்திய ராணுவத்தை ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காரு. அதாவது ஈஸ்டர்ன் லடாக் பகுதியில இந்திய ராணுவம் கடந்த 4 வருடங்களா சீனாவுக்கு நேர் எதிரா டிப்ளாய் செய்யப்பட்டிருக்கு. கடுமையான குளிர் மற்றும் ஹை ஆல்டிடியூட் பகுதியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் குறைபாடு போன்ற பல விஷயங்களை மீறி இந்திய ராணுவத்தினர் ஈஸ்டர்ன் லடாக் பகுதியில இருக்காங்க. பிரச்சனை தீரும் வரை இந்திய வீரர்கள் ஈஸ்டர்ன் லடாக் பகுதியில இருப்பாங்க அப்படின்னு ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தற்போது நடத்தப்படும் பேச்சுவார்த்தைகள் அனைத்துமே பிரச்சனைய சுமூகமா தீர்ப்பதற்காக மட்டுமே தவிர இந்தியா எந்த விஷயத்தையும் விட்டு கொடுப்பதற்கு அல்ல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஈஸ்டர்ன் லடாக் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரே வழி டிஸ்என்கேஜ்மெண்ட் மற்றும் டீஎக்ஸ்கலேஷன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது படை குறைப்பு மற்றும் படைகளை திரும்ப பெறுவது அப்படின்னு ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்றாரு. இதிலிருந்து இந்தியா சீனா தன்னுடைய படையை எல்லையில் இருந்து நீக்கும் வரை இந்திய வீரர்கள் ஈஸ்டர்ன் லடாக் பகுதியை விட்டு நகர மாட்டாங்க அப்படிங்கறத அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. அடுத்து சமீபத்துல அருணாச்சல் பிரதேஷ் மாநிலத்துல உள்ள 30 இடங்களுக்கு சீனா புதிதாக பெயர்களை வச்சாங்க. இந்த விஷயத்திற்கு அமெரிக்கா தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அதே வேளையில இந்தியாவின் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் சீனாவுடைய இந்த செயல்பாட்டினால எந்த விஷயமும் மாற போறதில்ல, அருணாச்சல் பிரதேஷ் மாநிலம் எப்பொழுதுமே இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு பகுதியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சீனாவுடைய செயல்பாடுகள் சிறுபிள்ளைத்தனமா இருக்கு அப்படின்னு அவர் கிண்டல் செஞ்சிருக்காரு. திரு ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இப்போ நான் உங்க வீட்டுக்கு புதுசா ஒரு பேர் வச்சுட்டு அந்த வீடு என்னுடையது அப்படின்னு உரிமை கோர முடியுமா அப்படின்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதனால சீனாவின் இது போன்ற செயல்பாடுகள்னால இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறதில்ல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஜெய்சங்கர் அவர்கள் சீனா இந்தியாவை வெறுப்பேத்துவதற்கு செஞ்ச இந்த விஷயத்தை ஒரு காமெடி போன்று மாற்றிட்டாரு. என்ன பொறுத்த மட்டில் திரு ஜெய்சங்கர் அவர்களோட ஸ்டேட்மெண்ட் 100க்கு 100 சரியானது. நம்ம சீனாவுக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களுடைய செயல்பாட்டை எள்ளி நகையாடணும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு நம்ம செஞ்சது எவ்வளவு சிறுபிள்ளைத்தனம் அப்படிங்கிறது தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள். ஐ ஹோப் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. See you in the next video. ஜெய் ஹிந்த்.